ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ராஜின்வன்ஷன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மோக் சென்சார் வச்சு நம்ம கேஸ்லாம் லீக் ஆகுதான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக ஆர்டினோ போர்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறமா நமக்கு இதுதான் மெயின். இது பார்த்தீங்கன்னா இதுதான் கேஸ் சென்சார். இது இந்த பக்கம் இருக்குது. இது MQ2 அப்படிங்கிற மாடல் இது கேஸ் சென்சார்னு போய் கூகுள் அடிச்சிங்களாலே தெரியும். இதோட டிஸ்கிரிப்ஷனில் பையிங் லிங்க் கொடுக்குறேன். அடுத்தது நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 LED பல்பு வேணும். ஒன்று ரெட்டு, ஒன்று க்ரீன் எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு 2 ரெசிஸ்டர் வேணும். இது பார்த்தீங்கன்னா 1K ரெசிஸ்டர் எடுத்திருக்கேன். 2 வேணும். 2 ரெசிஸ்டர் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இனி அடுத்து நமக்கு ஒரு பஸர் வேணும். அலாரம் அடிக்கிறதுக்காக ஒரு பஸர் வேணும். இது பார்த்திங்கன்னா நான் சின்ன பஸர் தான் எடுத்திருக்கேன், பெரிய பஸர் இல்லை, அதனால சின்னதாக எடுத்திருக்கேன். அடுத்தது நமக்கு ஒரு பிரெட் போர்டு. ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு லைட்ரு தேவைப்படுது, அதை எடுத்தாச்சு. அடுத்து நமக்கு பிரெட் போர்டும் தேவைப்படுது, அதையும் எடுத்தாச்சு. இனி அடுத்து நமக்கு ஒரு ஜம்பர் ஒயர் வேணும். மேல் டு மேலே எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ராஜெக்ட் செய்யலாம். இப்போது ஆர்டினோ போர்டு எடுத்தாச்சு, அப்புறம் பிரெட் போர்டும் எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இதில் நம்ம ஆர்டினோ போர்டில் நம்ம +5 வோல்ட் அப்படிங்கிறதுல கொடுக்கணும். 5 வோல்ட்டு, அப்புறம் கிரவுண்டுக்கு அந்த ஒயர் குத்தரணும். ஆ 5 வோல்ட்டு கொடுத்தாச்சு, அப்புறம் கிரவுண்டுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ பிரெட் போர்டில் அந்த இதை கொடுத்துடலாம், இன்புட்டை +- கொடுத்தாச்சு. இனி அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா கேஸ் சென்சார் எடுங்க. நான் சால்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். VCC, கிரவுண்டு, ஆனலாக், அது மட்டும்தான் நம்ம தேவைப்படும். அதுக்கு மட்டும் நான் சால்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆனலாக் பின்னை A5ல் கனெக்ட் பண்ணணும். A5ல் கனெக்ட் பண்ணிடலாம். அப்புறமா நம்ம சென்சாரோட VCCயும் கிரவுண்டையும் எடுத்து நம்ம +5 வோல்ட்டில் மாட்டிடலாம். மாட்டியாச்சு. இன்னி அதை ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு இன்னி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு LED எடுத்துக்கலாம். LED பார்த்தீங்கன்னா ரெட் கலர் LED எடுத்திருக்கேன். அப்புறம் க்ரீன் கலர் LEDயும் வச்சிடலாம். சர்க்கியூட் டயக்ராம் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை தொட்டு பார்த்துக்குங்க. சர்க்கியூட் டயக்ராம் பஸரு நமக்கு தேவை, பஸரையும் எடுத்து வச்சிடலாம். அடுத்து நமக்கு ஒரு லைட் LED தேவைப்படுது. அந்த LEDயை எடுத்து வச்சிடலாம். க்ரீன் கலர் LED, அது நல்லா வைக்க முடியுமோ? வச்சாச்சா? வச்சாச்சு, நல்லா வச்சாச்சு. LEDக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெசிஸ்டர் வைக்கலாம். ஒரு 1K ரெசிஸ்டர் எடுத்து நம்ம ரெண்டுக்கும் வச்சிடலாம். இப்போ வச்சாச்சு. நம்ம என்னப்பா அது வச்சாச்சு. நீ அடுத்து நம்ம இன்னொரு லைட்டுக்கும் நம்ம ஒரு ரெசிஸ்டரை வளைச்சி வச்சிடலாம்.
நீங்கள் இதெல்லாம் எடுத்து தனியாக சால்ட் அடிக்கிறதுனா கூட அடிச்சுக்கலாம். நான் அது கொஞ்சம் இதாக இருக்கும். இனி அடுத்ததை நீட்டாக பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம சும்மா அப்படியே சாம்பிள் மாதிரி வச்சு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கிறோம். அதுக்காட்டி இப்போ ப்ரெட் போர்டில் வச்சிட்ருக்கோம். ரெசிஸ்டரை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம லைட்டெல்லாம் மாட்டிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டையும் மாட்டியாச்சு, ரெசிஸ்டர் எல்லாம் மாட்டியாச்சு. அப்படியே நம்ம சென்சரை வந்து கழட்டி வச்சிடலாம். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதெல்லாம் கழட்டி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஜம்பர் ஒயர் எடுத்து நம்ம 10, 11, 12 வந்து கொடுக்கணும். 10, 11, 12. 10 பார்த்திங்கன்னா நமக்கு பஸ்ஸருக்கு போகுது. 11 பார்த்திங்கன்னா நமக்கு க்ரீன் எல்இடிக்கு வருது. 12 பார்த்திங்கன்னா நமக்கு ரெட் எல்இடிக்கு போகுது. இப்போது பஸருக்கான பின்னை வந்து கொடுத்துடலாம். 10th பின் வந்து பஸரோட பின்னு. அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டிருக்குமா? அடுத்து 12ஓட பின், அதாவது ரெட் கலரோட எல்இடி வந்து கொடுத்துடலாம். அப்புறம் நமக்கு க்ரீன் லைட்டுக்கு 11 கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. இனி அடுத்து நம்ம அப்படியே நம்ம சென்சரை வந்து எப்படி ஃபஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ணமோ அதே மாதிரி கனெக்ட் பண்ணிடலாம். ஆனலாக் அவுட்புட்டை வந்து நம்ம ஆனலாக் 5ல் கொடுத்துடலாம். அப்புறமா அடுத்து நமக்கு 5 வோல்ட்டு அப்புறம் கிரவுண்டுக்கு வந்து பின்னை கொடுத்துடணும். கடைசியாக கொடுத்துடலாம், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். கடைசியாக கொடுத்துட்டு இன்னி வந்து நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணணும். ப்ரோக்ராமிங்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணிடலாம். லேப்டாப்பில் போட்டு பின்னை எடுத்துட்டு ப்ரோக்ராம் பண்ணணும். அடுத்து அப்படியே நம்ம ப்ரோக்ராம் பண்ணிடலாமா? இன்னி ப்ரோக்ராம் அப்படியே நம்ம எடுத்து அதில் போட வேண்டியது தான், இம்போர்ட் பண்ண வேண்டியது தான். ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. டன் அப்லோடிங். டன் ஆயிடுச்சு. இன்னி வந்து நம்ம செஞ்சு பார்க்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா க்ரீன் லைட் வந்து எரியும். க்ரீன் லைட் எரிஞ்சிதுன்னா இப்போ வந்து எந்த கேஸும் வந்து டிடெக்ட் ஆகலை. இப்போ நம்ம லைட்டரை வந்து சும்மா அழுத்தினோம்னா கேஸ் வந்து வெளியே வரும். அந்த கேஸ் வந்து நம்ம சென்சார் வந்து கண்டுபிடிக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பின்னு வந்து கனெக்ட் பண்ணல. பார்த்திங்கன்னா பஸரோட கிரவுண்டோட பின்னு வந்து நம்ம கனெக்ட் பண்ணால் மட்டும் பஸரோட கிரவுண்ட் பின்னை எடுத்து கனெக்ட் பண்ணிடலாம். அப்படியே எடுத்து வச்சுட்டா தீர்ந்தது. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கிரவுண்டுக்கு வந்து கொடுத்துடலாம். அப்படியே நீ செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டர் எடுத்து பார்த்தோம்னா இப்போ பாருங்கள், ரெட் கலர் எல்இடி எரியுது. அப்படின்னா பஸர் சவுண்டு வருது. அப்படின்னா நம்ம கேஸ் சென்சார் வந்து கேஸை வந்து டிடெக்ட் பண்ணிடுச்சு. கேஸ் வந்து லீக் ஆகுது அப்படின்னு வந்து டிடெக்ட் பண்ணிடுச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்கள், ரெட் எல்இடி எரியுது. கேஸ் டிடெக்ட் ஆனதுன்னா பஸரும் வந்து சவுண்டு போடுது. அப்புறம் நமக்கு ரெட் எல்இடி இண்டிகேஷனும் காட்டுது.